Dear students, good morning. Today we are going to discuss about the topic changes around us. So, what do you mean by changes? It is an alteration in the physical state or alteration in the chemical composition of the matter. So, in the world we can see lot of changes taking place. Whenever you used to say aeroplane is flying, what do you see? Our eyes is automatically moves up in the sky. Aeroplane park dana na usually enna pannuvom mele paapom. But last month they have introduced a seaplane. Our prime minister inaugurated a seaplane between Gujarat Narmada district and Sabarmati river Ahmedabad. So adula pathinga dual engine present a irukku. So, in order to see unity of a statue in Kevadia, this plane was introduced. Now, we have the sea plane introduced. So, we have the plane moved. So, it is a change. And another change, what I like to say is, last year, mobile phones are restricted to you, in both schools and colleges. School and college, you phone restricted. And this year, due to pandemic period, in each house, at least one Android mobile is present. You imagine kuda pannirukka maatinga enakku or Android phone kedaikum appdin solittu. Ana this year, each one, at least one Android mobile. If working ah irundhaanga, both parents, mother working ah irundhaanga, andha payan pusa or mobile vechirupaanga. Appdi illati, at least one mobile phone is present here. Okay, this is also a change. So, இப்ப இதல வந்து world in the changes. இப்ப நம்ம கிளாஸ்ல பார்க்க போற changes என்னன்னா two types of changes are going to see physical change and chemical change. So, before going, what do you mean by change? So, change என்ன? An alteration in the physical composition or chemical composition of the substance. So, physical ஏதாவது some changes takes place ஆச்சுனா இல்ல chemical substance change ஆச்சுனா அதுதான் நம்ம என்ன சொல்றோம்? Changes in our solo. So in a daily day-to-day life, we are seeing lot of changes. Nariya changes nandu day da irukudhu. So adha pathi da nam indha class la paaka porom. So first number vandu physical change paakalam. For example, in ice cubes is taken. So refrigerator la nam ice irukrom. Ice is taken and it is kept out for some time. What will happen? Yes, it will melt down. So நம்ம ஐஸ் கட்டி எடுத்து வெளியே வச்சோம்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடும் அது மெல்ட் ஆயிடும் சோ சாலிடா இருக்க அந்த வாட்டர் வந்து நவ லிக்விடா மாறிடும் சோ தி ஒன்லி மேட்டர் அட் பிளேஸ் இன் ஆல் தி 3 ஸ்டேட்ஸ் ஆஃப் மேட்டர் தட் இஸ் செட் டு பீ வாட்டர் சோ வாட்டருக்கு இருக்க ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன பாத்தீங்கன்னா சாலிட்லயோ லிக்விட்லயோ கேஸஸ் ஸ்டேட்லயோ அதோட கெமிக்கல் காம்போசிஷன் இல் ரிமைன் தி சேம் இப்போ வாட்டர் பாத்தீங்கன்னா அதோட மாலிகுல்ஸ் H2O water molecules na the chemical composition solumbodhu rendu hydrogen oru oxygen so hydrogen oda value adu vandu 1 oxygen vandu 8 molecule sonda so its chemical composition 1:8 will remain the same in all the three cases solid liquid and gas so solid la pathina ice cubes ah irukum liquid la pathina water ah irukum gases ah paakumbodhu water vapor ah irukum in all the three cases its composition remains the same so water is said to be a universal solid so idla pathina matter composed of three solid liquid and gas based on their physical properties so when the matter pathana it composed of atoms and molecules so ip eppadi namukku adha changes takes place aagudhu appinumbodhu effect of heat due to effect of heat So when a heat is applied, what will happen? So I am telling you, ice cubes. That means the kind of equilibrium due to the heat from the surroundings, it melts down. So after melt time, what will happen? So that means the equilibrium melting, boiling, freezing, condensation in the process that takes place. So the heat, we are going to get expansion or contraction will be taking place. So, இப்ப நம்ம பார்க்கலாம் ஐஸ் கட்டி தண்ணியா ஊத்தி நம்ம ஃப்ரீசர்ல வைக்கும் போது ஐஸ் கட்டியா அது மாறிடுது தட் இஸ் ஃப்ரீசிங் இப்ப நம்ம கூலிங்க்கு வாட்டர் கேட்ச் பண்ணுங்க கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறோம் கடையில வாங்கும் போது அந்த வாட்டர் பாட்டில் பார்க்கலாம் தட் இஸ் ஸ்மால் கேப் ஓகே ஃபுல்லா ஃபில்டா இருக்காது அந்த பாட்டில் சின்ன கேப் இருக்கும்
So, atunci am freezer lege modul, na unde liquid expand avem modul, atunci gap vânde, atunci fill pânie etru. Po fill la tânne uți niște vechiing na, atunci water bottle la de crackers forma etru de burst ai. So, because of that reason only, I can see in the cool drinks, there is a little gap. That is expansion taking place. So, if one of effect of heat, either heat is given or taken off, abin patana, expansion or contraction will be taking place and the change of state will be taking place. For ice cubes, one liquid a mari irkinsunenka, that is solid to liquid. So again that liquid water again heat pannona namakku inna avum adu vapor ah maarum. So this is from liquid to gas. So in the effect of heat paathona indha changes la namakku takes place aagum. Next nama paakumbodhu characteristics of a physical change. So physical change paathona the physical properties of the substance remains the same, that is its structure, malleability, ductility, density, mass, volume, idellame same ah irukum. For example, the same ice cubes. Ice cubes எடுத்துட்டு நம்ம தனியா வெச்சிட்டோம்னா அது வந்து solid வந்து liquid ஆ மாறிடும். அப்படி மாறும்போது volume alone decreases but its mass remains the same. So அதோட mass வந்து என்ன இருக்கும்? ரெண்டு திரியும் வந்து same ஆ தான் இருக்கும். Another example you can say is stretching a rubber band. So the rubber band எடுத்துக்கிறோம். இத நம்ம வந்து என்ன பண்றோம்? எலாங்கிட்டோம். So நல்ல வேகமா இழுக்குறோம். இருக்கும்போது எப்படி இருக்கு எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு அப்படி பார்ப்போம். ஸோ இட் இஸ் ஆஃப்டர் ஸ்ட்ரெச்ட் இட் ரீகெயின்ஸ் இட்ஸ் ஒரிஜினல் பொசிஷன். ஸோ பழைய பொசிஷனுக்கே அது வந்துருச்சு. இதை தான் நம்ம என்ன சொல்றோம்? பிசிக்கல் ஸ்டேட். ஸோ இட் இஸ் அ ரிவர்சிபிள் ப்ராசஸ் அண்ட் ஹென்ஸ் நோ நியூ சப்ஸ்டன்சஸ் ஆஃப் ஃபார்ம். புதுசாக எந்த சப்ஸ்டன்ஸும் ஃபார்மேஷன் ஆகாது அண்ட் தென் கெமிக்கல் கம்போசிஷன் ரிமைன்ஸ் த சேம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோல்டு இஃப் நம்ம கோல்டை ஊறுக்குறோம் அப்படின்னா சாலிட்ல இருக்கிறது லிக்விடா மாறும் பட் இட்ஸ் கெமிக்கல் கம்போசிஷன் வோல் பி சேஞ்ச். சிமிலராகவே தான் இருக்கும் அது. அதுதான் நம்ம என்ன சொல்றோம்? பிசிக்கல் சேஞ்ச். ஸோ பிசிக்கல் சேஞ்ச் இஸ் அ ஒன் இன் விச் இட் இஸ் அ ரிவர்சிபிள் ப்ராசஸ் நோ நியூ சப்ஸ்டன்சஸ் ஆஃப் ஃபார்ம் அண்ட் இட்ஸ் கெமிக்கல் கம்போசிஷன் ரிமைன்ஸ் த சேம். ஸோ இது எல்லாத்தையும் பற்றி தான் நம்ம இப்போ நெக்ஸ்ட் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். தட் இஸ் த சேஞ்சஸ் ஆஃப் ஸ்டேட். ஸோ சேஞ்சஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் there is a vital role in our day to day life. நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறைய பார்க்கறது வந்து இந்த சேஞ்சஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான். அது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது drawn in the triangle this is you can say solid, liquid and gas. So in case of solid when you say from solid to liquid conversion if it takes place the process is said to be melting. That is ice cubes changes to water. That is said to be melting process. So how that melting takes place? Due to the heat from the surrounding is absorbed by the ice cube. As a result, the ice cube melts. That is, solid water is converted into liquid water. And the ice kattiya irukkirathu, solid a irukkirathu, heat surroundings la absorb pannadathunala adu liquid a maarirathu. And the process da nam enna solrom? Melting process. Similarly, from liquid to solid, the conversion can be taken place. Ippa liquid la adu solid a eppadi maarudhu? For example, you can say in the refrigerator. ரெஃப்ரிஜரேட்டர் ஃப்ரீசர்ல நம்ம தான் பிளேஸ் சேர்ப்போம். தண்ணி ஊற்றி வச்சோம்னா அந்த தண்ணி வந்து என்னவா மாறிடும்? இட் கெட் கான்டாக்ட்ஸ் அண்ட் தென் இட் ஃபார்ம்ஸ் அஸ் அ சாலிட் கியூப்ஸ். ஸோ த வாட்டர் மாலிகூல்ஸ் ப்ரெசன்ட் இன் இட்ஸ் கம் க்ளோசர் டுகெதர். ஸோ அரேஞ்ச்மெண்ட்டில் அந்த மாலிகூல்ஸ் வந்து க்ளோஸராக வர வர ஸோ அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து என்னவா மாறிடும்? சாலிடாக மாறிடும். ஆஸ் அ ரிசல்ட் வி கெட்ஸ் இந்த சாலிட் ஃபார்ம்ஸ் ஐஸ். ஓகே the freezing. So when the freezing takes place then the liquid attains the freezing point that is 0 degree centigrade. 0 degree centigrade வந்ததுக்கு அப்புறம் தான் அது என்னவா மாறும்? லிக்விட்ல இருந்து சாலிட் ஸ்டேட்டுக்கு அது மாறும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஃப்ரீசிங். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ரம் லிக்விட் டு கேஸஸ் ஸ்டேட். ஸோ வாட்டர் வந்து இருக்கு அந்த வாட்டர் ஒரு பேன்ல வச்சு நம்ம நல்லா பாயில் பண்ணும்போது கொதிக்கும் போது அது என்னவா மாறிடும்? வேப்பர் ஆர் ஸ்டீமா மாறிடும். அதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம்? வேப்பரைசேஷன் ஃப்ரம் லிக்விட் டு கேசஸ் ஸ்டேட்ஸ். ரிகார்டிங் வேப்பரைசேஷன் ப்ராசஸ் இன்னி கன்சிடர் இட் இஸ் ஆஃப் டூ டைப்ஸ். ஒன்று வந்து பாயிலிங், இன்னொன்று வந்து எவாப்ரேஷன். ஃபர்ஸ்ட் ஒன் பாயிலிங், இன்னொன்று வந்து எவாப்ரேஷன். ஸோ ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிலிங் போது நம்ம வந்து ஹீட் வந்து கொடுக்குறோம் அதில். ஸோ இது வந்து எவாப்ரேஷன் இட் இஸ் அ நேச்சுரல் ப்ராசஸ்.
So boiling eppadi nadakkudhu. So water is taken and we are applying heat. Heat namma keela kudukrom. So what happens? The particles inside the liquid will heat and vibrate vigorously. As a result, it breaks down the strong forces of attraction between one another. As a result, it moves up. Bubbles formation ஆகி அதுக்கப்புறம் அது மூவ்ஸ் அப். அது எஸ்கேப் ஆகி வெளியில் வரும்போது நமக்கு கேஸ் ஃபார்மேஷன் ஆகிடுது. ஸோ அதை தான் நம்ம ஸ்டீம்னு சொல்கிறோம். ஸோ த பாய்லிங் பாயிண்ட் எவ்வளோன்னு சொன்னால் 100 டிகிரி சென்டிகிரேட் இன் கேஸ் ஆஃப் வாட்டர். ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம் இந்த லெபரட்டரி தெர்மோமீட்டர்லாம் அப்பர் ஃபிக்ஸட் பாயிண்ட் லோவர் ஃபிக்ஸட் பாயிண்ட். அப்பர் ஃபிக்ஸட் பாயிண்ட் நம்ம என்ன சொல்லுவோம் பாய்லிங் பாயிண்ட் ஆஃப் வாட்டர், அந்த லோவர் ஃபிக்ஸட் பாயிண்ட் வந்து ஃப்ரீசிங் பாயிண்ட் ஆஃப் வாட்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த அப்பர் ஃபிக்ஸட் பாயிண்ட் வந்து அந்த பாய்லிங். ஸோ அந்த பாய்லிங் ப்ராசஸ் எப்படி நடக்குது? கன்வர்ஷன் ஆஃப் லிக்விட் டு கேஸஸ் ஸ்டேட். லிக்விட்லேருந்து அது கேஸாக மாறும்போது அந்த ஃபுல்லாக நம்ம தண்ணி வச்சோம்னா அந்த தண்ணி ஃபுல்லுமே வந்து வந்து ஹீட் ஆகி அதுக்கப்புறமேட்டு வைப்ரேட் ஆகி அந்த ஸ்ட்ராங் ஃபோர்ஸஸ் ஆஃப் அட்ராக்ஷன் பிரேக் டவுன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மாலிகுல்ஸ் வந்து மூவ் பண்ணி மேலே போயிட்டே இருக்கும். ஸோ அந்த எந்த நேரத்தில் அந்த வெசலில் இருக்க மொத்த தண்ணியுமே வெளியே வாப்ரேட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்குதோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் பாய்லிங் பாயிண்ட் சொல்லுவோம். இட் இஸ் 100 டிகிரி சென்டிகிரேட். ஸோ இதோட ரிவர்ஸ் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கேஸ் கன்வர்ஷன் டு லிக்விட், தட் இஸ் செட் டு பி கண்டென்சேஷன். ஸோ நான் உங்களுக்கு பாய்லிங் பற்றி சொன்னேன். நெக்ஸ்ட் வந்து எவாப்ரேஷன். ஸோ இது நான் சொல்லியிருக்கேன், இட் இஸ் அ நேச்சுரல் ப்ராசஸ். ஹவு இட் டேக்ஸ் பிளேஸ்? ஸோ ஒரு வாட்டர் எடுத்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கோம், அதில் வந்து வாட்டர் ப்ரெசன்ட் ஆகிருக்கு. அந்த வாட்டர் நம்ம சன்லைட்டில் நம்ம வைக்கும்போது அது என்ன ஆகும்? அந்த சர்ஃபேஸ் ஆஃப் த வாட்டர் த மாலிகுல்ஸ் வில் பி மூவிங் இன் ரேண்டம் பொசிஷன். ஸோ எல்லாமே ரேண்டம் பொசிஷன் மூவ் ஆகிட்டு போது ஆஃப்டர் சம் டைம் இட் ஆக்டர்ஸ் ப்ரொசஸ் சம் எனர்ஜி, அந்த எனர்ஜி கொஞ்சம் கெயின் பண்ணி தென் இட் மூவ்ஸ் அப். அந்த சர்ஃபேஸ் டென்ஷனை விட்டுட்டு அது வெளியில் மூவ் ஆகி போகுது. தட் இஸ் இட் எவாப்ரேட்ஸ் அண்ட் மூவ்ஸ் ஆன். ஸோ இந்த எவாப்ரேஷன் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா த டெம்பரேச்சர் இஸ் நாட் ரேஸ்ட், அதாவது நம்மளுக்கு ஹீட் எதுவுமே கொடுக்கல, அந்த வாட்டர்ஸும் பபுள் ஃபார்மேஷனும் எதுவும் நடக்காது. ஆனாலும் அந்த வாட்டர் மாலிகூல்ஸ் வந்து இன்னாவும் சர்ஃபேஸ் டென்ஷனை விட்டு பிரேக் பண்ணி மேலே போயிட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் நம்ம எவாப்ரேஷன் சொல்கிறோம். ஸோ திஸ் டேக்ஸ் பிளேஸ் இன் கேஸ் ஆஃப் வாட்டர் சைக்கிள். மெட்டா ஸ்டடிட் லாஸ்ட் இயர். ஸோ வாட்டர் சைக்கிள் ப்ராசஸ் பார்த்துக்கலாம். இந்த ஹைட்ராலிக் சைக்கிள், அந்த சீல இந்த ஓஷன்ஸில் இருக்கிற வாட்டர்ஸ் வந்து இவாப்ரேட் ஆகி மேலே போகும். ஸோ அந்த கேசஸ் ஃபார்ம்ஸாக இருக்கிறது வந்து கிளவுட்ஸில் போய் லிக்விட் ஃபார்மாக மாறி, ஸோ இட் கம்ஸ் அஸ் ரெயின், மழையாக நமக்கு கீழே வந்து திரும்ப அந்த மழை தண்ணி ரிவரில் போயிட்டு அதுக்கப்புறம் போய் கடலில் கலக்குவோம். இந்த ப்ராசஸ் டேக்ஸ் பிளேஸ் ஆகிட்டே இருக்கும். இதை தான் வந்து நம்ம இவாப்ரேஷன் சொல்கிறோம். ஸோ இவாப்ரேஷன் இஸ் அ நேச்சுரல் ப்ராசஸ். இது டெக்னிக் எது எங்கே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் சால்ட் ஃப்ரம் சீ வாட்டர். சீ வாட்டர்லேருந்து நம்ம உப்பு தனியாக எடுக்கிறாங்களா இந்த கல் உப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேலோ வாட்டர்ஸ் ஆஃப் சீ வாட்டர் இஸ் இம்போசிடன், அதாவது நம்ம நாங்கள் தனியாக பாத்தி மாதிரி கட்டி அந்த தண்ணி ஸ்டேக்மெண்ட் பண்ணி வச்சுருவாங்க. இட் வில் ஸ்டே தேர் ஃபார் வீக்ஸ் ஆர் மந்த்ஸ். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த எவாப்ரேஷன் ஆர் பி டேக்கிங் பிளேஸ். இப்போ சன்லைட் மேலே படும்போது மேலே சர்ஃபேஸ் இருக்கிற அந்த சால்ட் வாட்டர் வந்து அது எவாப்ரேட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக எவாப்ரேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ரிமைனிங் சால்ட் இருக்கு செட்டில் டைன் அட் த பாட்டம். அந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அந்த கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம்ஸாக நம்மளை யூஸ் பண்ணிப்போம். ஸோ த எவாப்ரேஷன் இஸ் அ டெக்னிக் இன் விச் கன்வர்ஷன் ஆஃப் சாலிட் லிக்விட் இஸ் செப்பரேஷன் கேன் பி டேக்கன் பிளேஸ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது சாலிட் டு கேஸ். ஸோ சாலிட்லேருந்து டேரக்டாக கேஸ், அதாவது நம்ம பொதுவாக பார்த்தோம்னா சாலிட்லேருந்து லிக்விடாக கன்வெர்ட் ஆகி லிக்விட்லேருந்து கேஸாக மாறும். ஆனால் ஒரு சில ப்ராசஸில் இங்கே நம்ம பார்க்கும்போது சில சப்ஸ்டன்சஸ் வந்து டேரெக்டாக சாலிட் டு லிக்விடாக மாறிடும். தட் ப்ராசஸ் இஸ் செட் டு பி சப்ளிமேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் யூ கேன் சே கேம்ஃபர், கற்பூரம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நாப்தலின் பால்ஸ், இதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். அது டேரெக்டாக லிக்விடாக ஃபார்ம் ஆக கேஸஸாக மாறி போயிட்டே இருக்கும். ஸோ ரீசெண்டாக நம்ம பார்க்கலாம் அந்த ஓடனிக்ஸ் பாத்ரூமில் வச்சுருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து சாலிட் ஸ்டேட்டில் தான் இருக்கும், அது லிக்விடாக மாறாது, அது எவாப்ரேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். கடைசியில் லிக்விட்லவே இருக்காது நமக்கு. கற்பூரமும் அதே மாதிரி ஏற்றுனீங்கன்னா டேரெக்டாக சாலிட்டு கேஸாக தான் மாறுமே கண்டி லிக்விட் ஃபார்மேஷனாக டேக்ஸ் பிளேஸ் ஆகுது. ஸோ சாலிட்டு கன்வர்ஷன் ஆஃப் சாலிட்டு கேஸ் ப்ராசஸ் இஸ் செட் டு பி சப்ளிமேஷன். அந்த இதே மாதிரி ரிவர்ஸ் ப்ராசஸ் ஒன்று இருக்குது, தட் இஸ் கேஸ் டு சாலிட். கேஸ்லேருந்து சாலிட் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் டெபோசிஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ ரிவர்சிபிள் ப்ராசஸ். ஸோ தட் இஸ் ஃப்ரம் சாலிட் டு லிக்விட் நம்ம கன்வர்ஷன் பண்ணலாம், அகெயின் ஃப்ரம் லிக்விட் டு சாலிட்.
So solid to liquid namba heat vandu kudukrom innathula heat vandu eduthrom. So heat gain or heat loss. So the process can be taking place on either sides. So it is a reversible process. So we conclude the change of state is a reversible process. Here no new substances are formed, only their chemical composition alone changes. That change of state mattum dhaan nadakkum, solid rendu liquid ah maarum, chemical composition endha change me aagadhu. Next we are going to see about the crystallization. What do we mean by crystallization? The hot solution is made to cool down. But the substance vandu namakku crystals forms la kedaikum, that is said to be crystallization. This method is also known as purification of the substances. So நம்ம பார்க்கலாம் இந்த evaporation method மூலமா தான் நமக்கு அந்த salt water, நமக்கு salt வந்து கிடைக்குது, அந்த கல்லுப்பு கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம். So இந்த evaporation பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே விட்டுட்டு நம்ம சன்ல பண்ணதுனால இட் மே கண்டெயின் லாட் ஆஃப் இம்பியூரிட்டிஸ் இன் இட். சில இம்பியூரிட்டிஸ்லாம் அது ப்ரெசென்டாக இருக்கும். ஸோ அந்த இம்பியூரிட்டிஸ் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ ஹவு வி கேன் ரிமூவ் த இம்பியூரிட்டிஸ், ஸோ தட் த சால்ட் இஸ் டேக்கன் இன் ஏ பிகர் ஆஃப் ஃபுல் ஆஃப் வாட்டர் அண்ட் இட் இஸ் ஹீட்டட். அதை நல்லா ஹீட் பண்ணும்போது அது வந்து ஃபுல்லாக டிசால்வ் ஆகிடும். ஸோ அந்த சால்ட் ஃபுல்லாக டிசால்வ் ஆகி அதில் நின்று போயிடும். ஸோ தென் வில் டேக் ஃபில்டர் இட் ஆஃப். அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ரிமைனிங் சொல்யூஷன்ஸ் மட்டும் தனியாக வச்சுக்கணும். So filter pannumbodhu and the impurities from the salt can be taken off and then pure form of crystals can be obtained. So adula pathinga the crystallization method la irukkuradha pathinga ore maariye irukum and the salt adha shapes ellame. So the crystallization method is also said to be a physical change. So inga ipo namma paathadhu paathana solid and liquid melting அப்படினு சொல்வோம். So liquid to solid process that is said to be freezing. இதுல வந்து என்னன்னா இந்த ரெண்டு processமே ஐஸ் கியூப்ஸா இருக்கிறது வந்து ஹீட் பண்ணோம்னா அதை நம்ம கையில வச்சனாலோ ரூம் டெம்பரேச்சர்லயோ அது வந்து அது லிக்விடா மாறிடும். அந்த சேம் அந்த லிக்விட நம்ம ஃப்ரீசர்ல வைக்கும் போது நமக்கு கெட்டியா மாறிடும். அதுதான் வந்து இங்க வந்து நம்ம ஃப்ரீசிங். ஸோ இங்க வந்து ஹீட் லாஸ், இதுல பாத்தீங்கன்னா ஹீட் கெயின். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த கண்டென்சேஷன் ப்ராசஸ் லிக்விட் கேஸ் ஹீட் இஸ் கிவன் வெப்பரைசேஷன் வில் பி டேக்கிங் பிளேஸ். ஸோ ஹீட் நம்ம கொடுக்கும்போது வெப்பரைசேஷன் டேக்ஸ் பிளேஸ் ஆகும். அந்த ஹீட் நம்ம விட்டுட்டோம்னா கண்டென்சேஷன் டேக்ஸ் பிளேஸ் ஆகும். ஸோ கண்டென்சேஷன் பார்த்தோம்னா நம்ம அம்மா சமைப்பாங்க, சமைக்கும் போது அப்போ மேலே வந்து பேன் மூடி வச்சிருப்பாங்க. ஸோ கீழே வந்து இருக்கிற ஆப்ஜெக்ட் ஹீட் அதிகமாக இருக்கும், மேலே பேன் மூடி இருக்கும் அப்படின்னா அந்த பேனுக்கு வந்து கம்மியாக இருக்கும் அந்த ஹீட். So the water evaporates and moves and settles at the top. அப்புறம் அந்த பேன் நம்ம தனியாக எடுத்து பார்த்தோம்னா அந்த கூல்டவுன் ஆகிட்டு அந்த கேஸ் வேப்பர் வந்து என்னவா மாறிடும், லிக்விடாக மாறிடும். அந்த ப்ராசஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம், கண்டென்சேஷன் ப்ராசஸ். ஸோ திஸ் இஸ் ஆல்சோ ஏ ரிவர்சிபிள் ப்ராசஸ். அந்த நெக்ஸ்ட் கேஸ் யூ கேன் சி சாலிட் டு கேஸ். சாலிட்லேருந்து டைரெக்டாக கன்வர்ஷன் ஆகிறது, அதுதான் வந்து என்ன சொல்லுவோம், சப்ளிமேஷன். தட் இஸ் வென் ஹீட் இஸ் கிவன். ஸோ ஹீட் இஸ் டேக்கன் ஆஃப், அதாவது ஹீட் ரெடியூஸ் பண்ணலாம் கூலிங் ப்ராசஸ்லாம் இருக்கும்போது ஃப்ரம் கேஸ் டு சாலிட் திஸ் டெபோசிஷன் இட் பி டேக்கிங் பிளேஸ். ஸோ இதை பார்த்து எல்லாமே வந்து நமக்கு வந்து அது ஃபிசிக்கல் சேஞ்ச். நெக்ஸ்ட் யூ ஆர் கோயிங் டு சி அபவுட் த கெமிக்கல் சேஞ்சஸ். இதுக்கு நம்ம ஃபிசிக்கல் சேஞ்ச் பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் யூ ஆர் கோயிங் டு சி அபவுட் த கெமிக்கல் சேஞ்சஸ். வாட்யூம் என் கெமிக்கல் சேஞ்ச், ஸோ சேஞ்ச் இன் த சப்ஸ்டன்ஸ் இட்ஸ் டேக்ஸ் பிளேஸ் ஆஸ் அ செல் நியூ சப்ஸ்டன்ஸ் இஸ் ஃபார்ம். ஓகேங்களா, ஸோ த ரியாக்டன் கிவ்ஸ் த ப்ராடக்ட். ஏதாவது வந்து ரெண்டு பொருள் ஆட் பண்ணும்போது நமக்கு நியூ ப்ராடக்ட்ஸ்லாம் நமக்கு கிடைச்சிச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், கெமிக்கல் சேஞ்சஸ். இப்போ கெமிக்கல் சேஞ்சஸ் டு டேக்ஸ் பிளேஸ் சர்டன் சூட்டபிள் கண்டிஷன்ஸ் ஆர் ரெக்கார்ட். சாதாரணமாக எந்த கெமிக்கல் சேஞ்சும் நடக்காது, அதுக்கு சில கண்டிஷன்ஸ் ரெக்கார்ட் பண்ணால் தான் அந்த சேஞ்சஸ் டேக்ஸ் பிளேஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்கல் கான்டாக்ட். ஸோ ஒரு ஆப்ஜெக்ட் இன்னொரு ஆப்ஜெக்ட் கூட கான்டாக்ட் பண்ணும்போது அந்த ஃபிசிக்கல் சேஞ்சஸ் டேக்ஸ் பிளேஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் மேட்ச் பாக்ஸ். மேட்ச் பாக்ஸ் நம்ம கீழ்க்கும் போது என்ன ஆகும், நமக்கு ஹீட் லைட் சவுண்ட் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ லைட்டிங் த மேக்ஸ் ஸ்டிக்ஸ் பை யூசிங் த மேக்ஸ் யூ கேன் சி, ஸோ யூ கேன் கெட் ஹீட் அண்ட் லைட். சிமிலர்லி இன் கேஸ் ஆஃப் ஃபயர் கிராக்கர்ஸ் யூ கேன் கெட் ஹீட் லைட் அண்ட் சவுண்ட். ஸோ எக்ஸ்ப்ளோஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீட் லைட் சவுண்ட் எல்லாமே நமக்கு சேர்ந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த பெரிய பாறைலாம் இருக்குது, அதெல்லாம் தனியாக பிரிக்கணும், எக்ஸ்ட்ராக்ஷன் நடக்கணும், அதெல்லாம் வந்து அது கெமிக்கல் ப்ராசஸ். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் பாம்பு மாதிரி வைப்பாங்க. ஸோ பயங்கர வெடி சத்தத்தோட இந்த பிக் ராக்ஸ் ஆர்
small pieces of stones and mari namakku kedaikum so in case of chemical change takes place aachina what are the result that we obtain illa pathinga change in color change in shape heat may be given off or taken heat vellila kudukku angana heat absorb pannikku the smell false smell andha mari namakku kudukum adha saapadu kettu poichina andha namakku smell vandu vandrum so the chemical reaction adha takes place aagradhunala andha smell namakku kedaikum so heat light sound color change may be taking place so now we are going to discuss about rusting of iron what do you mean by rusting of iron thurupidikkal okayla or iron vandha namma nadiki vellila vechindona அதில் வந்து நான் டியூ டு மாய்ஸ்டர் ரியாக்டிங் டு இட் தட் இஸ் வித் ஏர் அண்ட் ஆக்சிஜன் ப்ரெசன்ட் இன் த மாய்ஸ்டர் தட் அயன் பார்ட்டிகல்ஸ் கெட் ரஸ்டட் ஸோ அந்த அயன் வந்து என்னன்னா ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் தூர் பிடிச்ச மாதிரி மாறிடும் தட் இஸ் 2Fe+2O2 ஓகேங்களா ஸோ அயன் பிளஸ் ஆக்சிஜன் கூட ரியாக்ட் ஆகி 2Fe2O3H2O தட் இஸ் ஹைட்ரேட்டட் அயன் ஆக்சைடாக மாறிடும் ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் வந்து மாறி கிடைக்கும் அதை தான் வந்து துருப்பிடிச்சிருக்குன்னு சொல்லணும் ஸோ வேர் யூஆர் யூஸிங் திஸ் அயன் பார்த்தீங்கன்னா அந்த ஷிப்ஸ் இப்போ பில்டிங்ஸ் கட்டுறது இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து அந்த அயன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இதை துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் வி கேன் அப்ளை கிரீஸ் ஆர் வி கேன் அப்ளை பெயிண்ட் டு இட் ஓகேங்களா ஸோ நீங்கள் பார்க்கலாம் டெல்லியில் இருக்க புதுப்பினாரில் வந்து அந்த அயன் பில்லர் இருக்குது இது ஈவன் 1600 இயர்ஸ் பேக் ஆனாலும் அதில் எந்த ரஸ்டிங்குமே வந்து நமக்கு வந்து டேக்ஸ் பிளேஸ் ஆகலை ஸோ ஈவன் நவு த சயின்டிஸ்ட் ஆர் அமேசிங் ஸோ எந்த டெக்னிக் மூலிமா அவங்க செஞ்சுருப்பாங்க இல்லை எந்த அளவுக்கு அட்வான்ஸாக இருந்திருப்பாங்க இன்னி வரைக்கும் அதை துருப்பிடிக்காமல் அந்த அயன் பில்லர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அந்த ஷிப்ஸ்லாம் பார்த்தா அந்த பாட்டம் ஆஃப் த ஷிப் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிறதுக்காக அயன் பார்ட்டிகல்ஸ் இப்படி ப்ரெசன்ட் ஸோ அது வந்து என்ன ஆகும் கடலில் இருக்க வாட்டர் நம்ம கேட்குறது தெரியல வாட்டரில் என்ன மாலிகல்ஸ் ப்ரெசண்டாக இருக்குது சொன்னாங்க ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் ஸோ ஆக்சிஜன் கூட அதை ரியாக்ட் ஆகும்போது அந்த ரஸ்டிங் டேக்ஸ் பிளேஸ் ஆகும் ஸோ இயர்லி இயர்லி ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் அயன் டேக்ஸ் பிளேஸ் ஸோ அதில் வந்து அது அதிகமான அமௌண்ட்டில் எக்கனாமிக் லாஸ் வந்து டேக்ஸ் பிளேஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க So, in order to avoid this rusting, what we can do, we can apply this or we can put paint the substance. And then you can see, weekly once, the missionaries industry is on the leave it, then the grease, and then apply it. Shortage, long life, after that, use it. Next, we will talk about burning. So, if we come to matchsticks, physical contact, we will do it. Another example, you can say, magnesium, when it reacts with oxide to form magnesium oxide. மெக்னீஷியம் ரிப்பன் மாதிரி ஒரு ஸ்ட்ரிப்ஸ் இருக்குது அந்த ஸ்ட்ரிப்ஸை நம்ம ஹீட் பண்ணும்போது வி கெட் அன் நியூ சப்ஸ்டன்ஸ் அதாவது என்னன்னு சொல்கிறாங்க ஒயிட் கலரில் ஆஷ் நமக்கு கிடைக்கும் ஸோ இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ் ஏன்னா நியூ ப்ராடக்ட்ஸாக நமக்கு கிடைக்கிறதுனால இட் கேனாட் ரீபெயிண்ட் டு இஸ் ஒரிஜினல் பொசிஷன் நம்ம ஃபிசிக்கல் ஸ்டேட் மாதிரி பழைய பொசிஷனுக்கும் வராது புது சப்ஸ்டன்ஸ் நமக்கு கிடைக்கிறதுனால அந்த ரியாக்டரும் ப்ராடக்ட்டும் ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் தேர்ட் கேஸ் கர்லிங் ஆஃப் மில்க் அதாவது பால் வந்து தயிராக மாற்றுறது ஓகேங்களா அப்போ நீங்கள் பார்க்கலாம் அம்மாலாம் என்ன பண்ணாங்க உரம் ஊற்றுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து கர்ட் வந்து அதில் ஆட் பண்ணுவாங்க ஒரு கந்தர் பாலில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணி வச்சுருவாங்க ஆஃப்டர் ஃபியூ ஹார்ஸ் தென் தட் ஹோல் மில்க் வில் டர்ன் டு கர்ட் ஆனால் இதில் இன்னொரு ப்ராசஸ் கூட இருக்குது இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து பண்ணிக்கலாம் அதில் வந்து லெமனை பிழிஞ்சு ஊற்றுனா அந்த பால் வந்து நான் கர்டாக மாறிடும் ஆனால் த டேஸ்ட் ஆஃப் த கர்ட் வில் டிஃபர் ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸில் ரொம்ப நேரம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த கர்லிங்கும் லெமன் யூஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக போடுற அந்த கர்லிங்கோட டிஃப்ரெண்ட் ரெண்டுமே வந்து சேமாகவே இருக்காது வித்தியாசமாக இருக்கும் அதனால் இந்த லாங் ப்ராசஸ் ஃபஸ்ட் டைம் சொன்னீங்களா அந்த ப்ராசஸ் தான் நமக்கு பெஸ்ட் ஸோ கர்லிங் ஆஃப் மில்க் டேக்ஸ் பிளேஸ் இப்போ இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அதாவது இன்கேஸ் ஆஃப் மில்கோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது கர்டாக மாறினதுக்கப்புறம் அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இப்போ மில்க் வந்து மில்கோட டேஸ்ட்டும் கர்டோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால இதை நம்ம நான் என்னன்னு சொல்கிறோம் கெமிக்கல் சேஞ்ச் இட் இஸ் அ இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ் நெக்ஸ்ட் ஒன் ஃபர்மெண்டேஷன் அப்புறம் நம்ம ஃபர்மெண்டேஷன்
சோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா சோ கேக்ஸ் பன்னு இதெல்லாம் வந்து இந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் மூலமா தான் நடக்குது தென் தட் ஆல்கஹால் ப்ரிப்பரேஷன் ஆல்சோ டன் பை மீன்ஸ் ஆஃப் ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் தட் இஸ் கன்வர்ஷன் ஆஃப் த சப்ஸ்டன்சஸ் சர்டன் சப்ஸ்டன்சஸ் பை மீன்ஸ் ஆஃப் த என்சைம்ஸ் தட் இஸ் ஈஸ்ட் ஆஃப் பாக்டீரியா அது வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கிறது வந்து என்ன பண்ணும் ரியாக்ட் ஆகி அந்த சுகரை வந்து ஆல்கஹாலாக கன்வர்ஷன் பண்ணுறது தான் நம்ம ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்கிறோம் So it is a irreversible process. So alcohol preparation can be done by means of this fermentation. அதே மாதிரி நீங்கள் இட்லிக்கு மாவு அம்மா ஆட்டி வச்சுருப்பாங்க அன்றைக்கே நம்ம யூஸ் பண்ண முடியாது அதுக்கு அடுத்த நாள் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் ஸோ அதில் என்சைம் ப்ரெசென்டாக இருக்க ஈஸ்ட் வந்து கன்வர்ஷன் எக்ஸ்பிரஸ் ஆகிறதுனால மாவு புளிச்சிடும் நம்ம அடுத்த நாள் இட்லியோ தோசையோ ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஸோ தட் ப்ராசஸ் இஸ் செட் டு பி ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் It is also an irreversible process. It is said to be a chemical change. Okay. Then what are the conditions for chemical change? So certain conditions level mode da namak adha change takes place agum solirken. So what are the conditions that you are going to see now? First one, physical state. Physical contact irukkum bodha oru sila changes na takes place agum. For example, matchsticks. Na pathi sikam chellinga matchsticks irukkum bodha namak enna agum? Both heat and light can be obtained. ஒரு சில எக்ஸ்ப்ரெஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீட் லைட் சவுண்ட் எல்லாமே வந்து நமக்கு அது வந்து கிடைக்கும் ஸோ ஃபிசிக்கல் காண்டாக்டில் இருக்கணும் நெக்ஸ்ட் வந்து வென் ஹீட் இஸ் அப்ளை டு இட் ஸோ அம்மா சமைக்கிறாங்க குக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரா ஃபுட் இஸ் கன்வெர்ட்டட் இன்டு குக்குடு ஃபுட் ஓகேங்களா அரிசி பார்க்கலாம் நீங்கள் சாதா அரிசியாக இருக்கும் அது தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு 20 to 25 minutes கற்பம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் வந்து அந்த பாயில்டு ஃபுட்டாக மாறிடும் நமக்கு ஓகேங்களா ஸோ வென் யூ அப்ளை ஹீட் டு இட் Another process, an electricity is made to pass over it. So, electrolysis process pathinga, conversion of water molecules into hydrogen and oxygen process can be done by means of this electrolysis process. By passing electricity, certain elements can be extracted. Okay, next pathana, sunlight. So, sunlight mooliyama, then namakku vandha adu plants vandha namakku food kudukudu. So, preparation of a food by plants by means of sunlight. That is also a chemical process. So, in the conditions are recorded as well, namakku vandhu innaavu, and the substances vandhu, the products vandhu namakku kudukum. So, again, then we move on to exothermic and endothermic process. So, in some cases you can see that exothermic means heat will be liberated out. Heat velila varum. For example, quick lime, when water we add to it, it turns to slake lime. அதாவது சுண்ணாம்பு அதாவது வாங்கிட்டு வருவாங்க அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு அதுக்கப்புறமேட்டு தான் நமக்கு வீட்டில் ஒயிட் வாஷிங் பண்ணுவோம் ஸோ அந்த ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வில் பி லிபரேட்டட் ஆகும் ஹீட் வெளியில் இருக்கும் அடுத்த எக்ஸாம்பிள் வி கேன் சே வாஷிங் பவுடர் ஓகேங்களா பவுடர் வச்சு நம்ம தண்ணியில் டிசால்வ் பண்ணோம்னா அது வந்து நம்ம ஹீட் வில் பி லிபரேட்டட் ஆகும் த நெக்ஸ்ட் ஒன் எண்டோதெர்மிக் ப்ராசஸ் ஹீட் வில் பி அப்சர்வ் ஓகே அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் நம்ம வாயில் போட்டோம்னா அது வந்து இதாக மாறிட்டு நமக்கு சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு அந்த ஃபீலிங் ஓகேங்களா ஸோ ஹீட் இஸ் அப்சர்வ் நம்ம வந்து அந்த ஹீட் அப்சர்வ் பண்ணிக்கிறதுனால இட் இஸ் அன் எண்டோதெர்மிக் ப்ராசஸ் ஸோ த திஸ் இஸ் ஆல்சோ எ கெமிக்கல் சேஞ்சஸ் இப்போ கெமிக்கல் சேஞ்சஸில் பார்க்கும்போது ஏதோ ஹீட் வில் பி அப்சர்வ் ஆர் ஹீட் வில் பி லிபரேட்டட் இந்த ரெண்டுமே நம்ம பார்த்துருப்போம் நெக்ஸ்ட் மூவ் ஆன் டு பீரியாடிக் அண்ட் நான் பீரியாடிக் ஸோ The changes that takes place regularly at the every period of time. So, repeated அது நடந்துகிட்டே வந்துச்சுன்னா அதை வந்து பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் பீரியாடிக் சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறோம் இர்ரெகுலராக வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் நான் பீரியாடிக் சேஞ்சஸ்ன்னு சொல்கிறோம் ரெகுலர் பீரியாடிக் சேஞ்சஸ் என்னி கன்சிடர் அது வந்து கிளாக்கோட சவுண்ட் அப்புறம் ஹார்ட் பீட் அப்புறம் டைட்ஸ் ஃப்ரம் அது கடல் அலைகள் வந்து வந்து போயிட்டே இருக்கும் அதில் வந்து பீரியாடிக் சேஞ்சஸ் ரொட்டேஷன் அண்ட் ரெவல்யூஷன் ஆஃப் த எர்த் அப்புறம் அந்த மூமெண்ட் ஆஃப் த சன் இதெல்லாமே வந்து என்னென்னா டே அண்ட் நைட் அப்புறம் சீசன்ஸ் இதெல்லாமே பீரியடிக்காக நமக்கு நடந்துகிட்டே தான் இருக்கும் ஸோ வின்டர் சீசன் போது வி யூஸ் டு ப்ரிஃபர் ஹாட் காஃபீஸ் அண்ட் இன் சம்மர் சீசன் வி யூஸ் டு ப்ரிஃபர் கூல்ட்ரிங்க்ஸ் ஓகேங்களா வின்டர் சீசன் இப்போ வின்டர் சீசனில் நம்ம என்ன பண்ணுவோம் சூடாக காஃபி சாப்பிட்லாமா சூப்பு சாப்பிட்லாமா அப்படின்னு நினைப்போம் ஸோ இன்கேஸ் ஆஃப் சம்மர் சீசன்ஸ் வரும்போது அப்போ அதுலேயே ஹீட்டாக இருக்கும் அப்போ கூலிங்காக சாப்பிட்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் கூல்ட்ரிங்க் சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்போம் ஸோ திஸ் சேஞ்சஸ் ஆர் செட் டு பி பீரியாடிக் சேஞ்சஸ் இன்கேஸ் ஆஃப் நான் பீரியாடிக் சேஞ்சஸ் பார்த்து நான் பீரியாடிக் சேஞ்சும் போது நம்ம எதிர்பார்க்காம நடக்கிறது ஃபார் எக்ஸாம்பிள் எர்த் குவாக்
லைட்னிங், தண்டர், வல்கனோஸ் இதெல்லாமே வந்து நம்ம எதிர்பார்க்காம நடக்கிறது. இதெல்லாம் வந்து என்னன்னா நான் பீரியாடிக் சேஞ்சஸ். இட் இஸ் ஆல்சோ எ கெமிக்கல் சேஞ்ச். அது வந்து ரிவர்சிபிள் ஆகாது. எல்லாமே இரிவர்சிபிள் சேஞ்சஸ்.